ஆமாண்டா, கண்ணு வெளியே வந்த மாதிரி இருக்கு. வெல்கம் பேக் டு அவர் vlog சேனல். ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு ரியாக்ஷன் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரீசெண்ட் டைமில் நம்ம ரியாக்ஷன் வீடியோவே பண்ணாமல் இருந்தோம். லாஸ்ட்டாக நம்ம எக்ஸ்க்ளூசிவ் பே வீடியோவே பண்ண ஆரம்பிச்சிட்டா நம்ம vlog சேனலில். இந்த சிம்பிளி சாரத் vlog சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இதில் வீடியோஸ் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு, இனிமேலும் வரப்போகுது. அதனால நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அந்த வீடியோ வந்ததுமே உடனுக்குடன் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு அப்படியே வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. ஏன்னா உங்களுக்காக இன்னைக்கு நிறைய கிரீப்பியான வீடியோஸ்லாம் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். நாங்களே ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ராகுல்னால வந்து கலந்துக்க முடியல இந்த நிகழ்ச்சியில். கவலைப்படாதீங்க, அதுக்காக தான் நம்ம குண்டு குழந்தை ஜெகன் இங்கே வந்து உட்காந்துருக்கான். அவனை பயம்புத்த போகிறோம், உங்களையும் சேர்த்து பயம்புத்த போகிறோம். ஏண்டா டேய், மற்றவங்கள பயம்படுத்துறதுல உனக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஆனந்தம் உனக்கு. வணக்கம்டா பேய் ஃபேமிலி, கோஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி அவன் சொல்லிட்டான். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறோம்ல, அது வீடியோ பார்க்கறத விட்டு நைட்டில் நம்ம தூங்குறப்ப ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். அதெல்லாம் ஒரு மாதிரி மைண்டில் ஓடிட்டே இருக்கும். ரொம்ப நாள் இல்லாமல் இருந்தது. இன்னைக்கு ஆக்சுவலாக நாங்கள் வெளியில் போய் ஷூட் பண்ண வேண்டியது. எனக்கு என்னன்னா கொஞ்சம் நெக் இன்ஜுரி ஆயிடுச்சு கைஸ். அதனால ட்ரீட்மெண்ட் போயிட்டு வந்ததுனால சரி மச்சானுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இங்கே உட்கார வச்சுட்டான். பார்த்து இவனெல்லாம் இன்னும் பட்டுருது. ஸோ வீடியோ வேற லெவலாக இருக்க போது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இன்னும் வேற லெவலான கண்டென்ட்லாம் நாங்கள் வந்து வேற மாதிரி ஷூட் பண்ண போகிறோம் vlog சேனலில். கைஸ் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கைஸ் நம்ம ஆல்ரெடி ரிங் கேமராஸ்ல கேப்சர் ஆன சைக்கோக்களோட வீடியோஸ் பார்த்து ரியாக்ட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் அப்படின்லாம் இங்கே ஐ கார்டில் வரும். அதோட பார்ட் 2 தான் இது. ஏன்னா அந்த வீடியோக்கு நீங்கள் நிறைய வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. நாங்கள் அந்த வீடியோக்கு ரியாக்ட் பண்ணும்போது எங்களுக்கு அவ்வளோ திக் நொடிகளாக இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப நேரம் பார்த்தோம். பட் உங்களுக்காக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கிறிஸ்பாக அந்த வீடியோ எடிட் பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த வீடியோ அதே மாதிரி தான். நாங்கள் நிறைய வீடியோஸ் பார்ப்போம். பட் அதில் பெஸ்ட்டான வீடியோஸ், அதில் எவன் பயமுறுத்துற மாதிரி இருக்கான் அதை மட்டும் தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. பயங்கர சுவாரஸ்யமாக இருக்கும். நிறைய வித்தியாசமான ஃபுட்டேஜஸ் நீங்கள் பார்க்க போறீங்க. நிறைய வித்தியாசமான சைக்கோஸையும் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ ஹெட்செட்லாம் போட்டு ரெடி ஆயிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லெட்ஸ் கோ. இதுதான் அந்த ரிங் கேமரா, பார்த்துக்கோ. டிஃப்ரெண்ட்டாக இருக்கேடா. நம்மளும் இது ஒன்று வாங்கி வைப்போம், வீட்டுக்கு யூஸ் ஆகும். எங்கள் வீட்டுக்கு வெளியே கூட வைக்கணும் எங்கள் ஆஃபீஸில். ஆமாண்டா, போகலாம். 2019 ஒரு கேமராவில் கேப்சர் ஆன ஃபுட்டேஜ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு குட்டி பொண்ணு உள்ள இருக்கு. அந்த குட்டி பொண்ணுக்கு 8 வயசு தான் ஆகுது. திடீர்னு உள்ள போனோடனே ஒரு சவுண்ட் கேட்டிருக்கு. இப்போ நம்ம கேட்டுச்சுல்ல, ஆமா, சவுண்ட் கேட்டதுமே குழந்தைக்கு வந்து ஷாக் ஆகிட்டு இருக்கு. சவுண்ட் எங்க இருந்து வருதுன்னு தேடிட்டு இருக்கு. ஒருவேளை அந்த பொம்மையில இருந்து வருதான்ட்டு பொம்மை எல்லாத்தையும் செக் பண்ணுது பாருங்க. எவனோ ஒருத்தர் பேசுறான். புரியுது. பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாரு அப்படின்னு கேக்குது அந்த குழந்தை. நான் அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்றான் எவனோ ஒருத்தன். மேபி யாராச்சும் ஆக்ட் பண்ணி கேமரா வழியா பேசுறாங்கன்றது மாதிரி சொல்றாங்க. பட் நாட் ஷூர், நான் தெரியல. பட் உண்மையா அந்த குழந்தைக்கு கட்ஸ் அதிகம். ஆமா கைஸ், நைட்ல குழந்தைங்க வீட்ல இருந்தா யாரும் டோர் திறக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோ போலாம் ஜெகா. இது வந்து ஒரு 3 AM கேப்சர் ஆயிருக்கு. 3 AM-நாலே ப்ராப்ளம் தான்டா. Before she walks away, she makes several hand gestures into the camera, then turns and appears to grab something from behind one of the walls of the house. சைன் லாங்குவேஜ். டேய் ஆமாடா. எப்படியெல்லாம் இருக்கானுங்க பாரு. நம்ம ஊர்லயும் இந்த மாதிரி கேமரா வச்சா நிறைய கேப்சர் ஆகும் போல. கண்டிப்பா மாட்டோனுங்க எல்லாம். நெக்ஸ்ட் பார்க்கலாம் மச்சான். ஓகேடா. ஒரு வயசானவர் வீட்டுக்கு முன்னாடி உங்க கதவு நேரா வந்து கேமரா பார்த்து எனக்கு $50 கொடுன்னு கேக்குறாரு. அந்த ஃபுட்டேஜ் தான் இது. நம்ம ஊர்ல வந்து ஒரு நார்மலான விஷயம். காசு கொடுக்கலனாலும் அட்லீஸ்ட் தண்ணியாச்சும் கொடுப்பாங்க. பட் ஃபாரின்ல எல்லாம் ஒரு அமைதியா இருக்கும், ஆள் நடமாட்டமே இருக்காது, ஹெல்ப்லெஸ்ஸா இருப்பாங்கல்ல. அப்ப திடீர்னு ஒருத்தன் வந்து இந்த மாதிரி கேமரா பார்த்து எனக்கு $50 கொடுக்கும், எவ்வளவு பயமா இருக்கும். அதுவும் பகல்ல ஓகே, நைட்ல வரானே. Boy, I need you bad, man. I need about 50, man. I've been out here waiting to see what I come up with. I said, let me go see Bob. You don't do that for me, Big Dog. I need about 50. Man, it's too late, man, in the night, man. பல்லு கடிக்கிறான். Man, you go out there, ain't never too late. Hey, Big Dog. கண்ணு சிமிட்டவே இல்லடா. தலையை எடுத்துட்டு போயிட்டு சில்வர் படத்துல நடிக்க வைக்கணும். கண்ணே சிமிட்டாம நடிக்க. அதான்
கத்தி வச்சு கேமரா உடைக்க ட்ரை பண்ணுறாங்க. சரிதா? பெட்ஷீட்டுக்குள்ளே ஒலிக்கு வச்சு எடுத்து வரான்னு நினைக்கிறேன். என்னடா ஹேர் ஸ்டைல் அது? பொண்ணு பொருள் எடுத்து போடுறான் மச்சா. அதான் நான் பையன் She நினைச்சேன். doesn't seem to have much luck prying it from its anchor. நெக்ஸ்ட் மச்சான், இவன் வந்து செல்போன் திருடனா. ஓகே, ஃபாரின்ல செல்போன் திருடுறவன். பெரிய விஷயம். எப்படி திருடுறான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் காமிச்சது எக்ஸ்டீரியர் கேமரா. ஓகே, வெளிய இருந்து வரான். இப்போ உள்ள வந்துட்டான். இப்போ உள்ள இருக்கிற கேமரா. ஓகே ஓகே. வாயில் ஏதோ வச்சிருக்கா. கத்தின்னு நினைக்கிறேன். அசால்ட்டா எடுத்துட்டு போறான். இதே நம்ம ஊர் நியூஸ் சேனல்ல எப்படி நம்ம போட்டிருப்பாங்க, ஆமை போல் வந்த திருடன் அலேக்காக தூக்கி கொண்டு போன மொபைல் போன், வீட்டில் ஜாலியாக உறங்கி கிடந்த நபர்கள் அப்படின்னு போட்டிருப்பாடா. பேசாம நீ போயிடு வேல்ராஜுக்கு அசிஸ்டண்டா. நெக்ஸ்ட் கைஸ், இப்போ பார்க்க போகிற ஃபுட்டேஜ் ரொம்ப ஸ்கேரியாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெளியிருந்து பார்க்கும்போதே அந்த உருவங்கள்லாம் பார்க்கறதுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது வந்து ஒரு விச்சுன்னு சொல்கிறாங்க மச்சான். அந்த ஊரில் வச்சு கரியாக இருக்கக்கூடும்னு சொல்கிறாங்க. As the figure approaches, you can see her fingers are abnormally long, which makes her appearance all the more uncanny. கண்ணு என்னடா அப்படி இருக்கு? கண்ணு நல்லா மோகினி. ஆமாண்டா, கண்ணு என்னடா அப்படி இருக்கு? But wait until you see her eyes. கழுத்து உடையுது. கண்ணு வெளியே வந்த மாதிரி இருக்கு. இதோட அப்பியரன்ஸ் பயம்படுத்துதோ இல்லையோ, அவன் பண்ற ஆக்டிவிட்டிஸ் பயம்படுத்துதுன்னு சொல்றான். As she gets closer to the செக் பண்ண. ஏன்டா நான் கண்ணை பார்த்தே எனக்கு தலைவலி வந்து. இந்த நோட் பண்ணியா? மூக்கு வாய் எதுவுமே காணாம படுறா. டேய் நான் கண்ணு பார்த்தேன், மூக்கு வாயே இல்லாத விச்சா இருக்கும் போலயே. இந்த மாதிரி வந்து பார்த்துட்டு போனா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பல வருஷத்துக்கு தூக்கமே வராது. ஆமாண்டா, மறைஞ்சு போகுது. ஆமாண்டா, வேகமாக போயிடுச்சு. நாய் குலைக்குது. What is this thing? உங்க வீட்டுக்கு வெளியில அந்த மாதிரி விச்சு வந்தா என்ன மச்சா பண்ணுவேன்? நான் வந்து கதவை தட்டியா தண்ணி கொடு ஜெகன் அப்படின்னு கேக்குது. என்ன பண்ணுவேன்? நான் கதவே தர மாட்டேன், பாத்ரூம்குள்ள போயிடுவேன். என்னடா அப்படி சொல்லிட்டேன்? தவிச்ச வாய்க்கு தண்ணி தரணும். அது வந்து போட்டு ரத்தம் குச்சிச்சுன்னா பார்க்கறதுக்கு போயிட்டு எப்படி இருக்கா போகுது. என்ன பண்றான்? உடைக்கிறான் எல்லாத்தையும். சைக்கோ ஆயிட்டான். போதை தலைகேறிச்ச தலைவங்க போடா. மென்டலி பாதிக்கப்பட்டிருக்கான் மச்சான். அப்புறம் என்னென்னவோ பண்றான். கார்ல யாருமே காணோம். அது ஓப்பன் ஆகிற மாதிரி ஃபாரின் கார் போல ஓப்பன் ஆகிட்டான். ஏதோ மான்ஸ்டர் மாதிரி கேப்சர் ஆயிருக்கான் மச்சான். ரிங் கேமரால வீட்டுக்கு முன்னாடி. ஓகே ட்ரை பண்ணுறேன். சவுண்ட் பத்தியா? Something desperately wants inside, but I doubt the homeowner wants it to enter. Sounds like Gollum to me, and I wouldn't follow this order. என்னோ ஜின் சவுண்ட் மாதிரி இருக்குது ஆக்சுவலா. அந்த வித்தியாசமா இருக்கு. சரியா தெரியல அந்த கிரியேச்சர். இது இப்போ பார்த்தா அது ஒரு ஜின்னோட அந்த சவுண்ட் மாதிரி தான் எனக்கு கேக்குது. திருட ட்ரை பண்றடா நிறைய. அதான் சாவி போட்டு பார்க்குறேன். வேற சாவி
அடுத்த வீடியோ ஃபாலோ ஜஸ்ட் மிஸ் பின்னாடியே ஃபாலோ பண்ணி சுற்றி உள்ள வர்றதுக்கு ட்ரை இது என்னன்னா வீட்டில் இருக்க குப்பியை வெளியே கொட்டிட்டு வரும்போது கோஸ்ட் கேப்சர் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. ஓகே ஓகே. ஆமாண்டா அவனுக்கு ஏதோ ஃபீல் ஆயிருக்கு பார்த்தான். இல்ல கேப்சர் ஆயிருக்கு போக மாதிரி போச்சு. Translucent form directly behind him. ஃபுல் அடிச்சிச்சு எனக்கு சத்தியமா. அவன் சென்ஸ் பண்ணனால திரும்புறான். புரியுது. ஏதோ ஒன்று பின்னாடி கிராஸ் திரும்பி காத்து மாதிரி அடிச்சிருக்கு. உணர்ந்துருக்கான் நேரத்தில். நீ நல்லா நோட் பண்ணு. தலை கை காலெல்லாம் தெரிஞ்சு வரு. கார்ல பார்த்தியா? யாரோ கத்தின்னு போறாங்களா? என்னன்னா வீட்டில் ஒரு கேமரா வச்சுட்டு வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த கேமரா சென்ஸ் பண்ணி ஏதோ கேப்சர் பண்ணியிருக்குன்ட்டு நோட்டிஃபிகேஷன் அமைச்சிருக்கு மொபைலில். அதுக்கப்புறம் அந்த ஃபுட்டேஜை பார்த்துறாங்க. அந்த ஃபுட்டேஜ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீட்டை சுற்றி இருக்கிறவங்களே நிறைய பேர் சொன்னாங்கன்னா ஸ்ட்ரேஞ்சான உருவத்தை நாங்கள் அடிக்கடி பார்க்குறோம் அந்த இடத்துல அப்படின்னு. என்னடா அது மறந்துச்சு. அடுத்த ஃபுட்டேஜ் போகிறாங்க கார் கிட்ட. சைக்கோவா என்னன்னே தெரியல. டேய் என்னடா கிளாரிட்டி கம்மியாக இருக்குதுங்களா? சரியா மூஞ்சிலாம் ஒரு மாதிரியா இருக்கு. பேய் மாதிரி தான் இருக்குது பார்க்குறது. அடுத்த வீடியோ பாரு மச்சான். டேய் கை போடுறா டேய். ரொம்ப வித்தியாசமா பா. ஐயோ டேய் இதெல்லாம் பார்க்கவே முடியலடா டே. நைட் டைம்ல பார்க்கறது நமக்கு அந்த நெகட்டிவான அதிர்வுகள் வருது இல்ல? தலைவலி வந்துச்சு எனக்கு பயங்கரமா. அடுத்து பாரு மச்சான் ஏலியனே கேப்சர் ஆயிருக்குன்றானுங்க. ஏலியனோட UFO அன்ஐடென்டிஃபைட் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்னுவாங்க அது. அப்படின்னா அதான் பறக்கும் தட்டு. ஓகே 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 ஓகே. பேட்டுக்கிற வாசிக்கிற யூஸ் பண்ற ஏரோப்ளேன். இது கட்டாடி இது கேமராவில் கேப்சர் ஆகிருக்கா? டேய் சூப்பர்ரா டே. எனக்கு ஆசையாகுதுடா மச்சான். எனக்கு ஒரு ஆசைடா டே. உண்மையாக இந்த வீடியோ சப்போஸ் ஏலியன் வேறு தெரியல எங்கன்னா பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு கூட்டின்னு போயிடுங்க. எனக்கு ஆசையாக இருக்குது. ஆனால் சொல்கிறாங்கல்ல அது இன்னும் யூஎஸ்ஏல சயின்டிஃபிக்காக போயிட்டே தான் இருக்கு. போயிட்டு வா. அதுனா உன் பக்கத்து வீட்டு ஆயா வீடாது. ஆனால் ஆசையாக இருக்குடா. ஏதோ ஃபாலோ பண்ணுதுன்னு சொல்கிறாங்க மச்சான். எப்பட்றா கேப்லாம் போட்டுன்னு இருக்க மாதிரி ஒரு உருவம். கேப்போடவே செத்து போயிருப்பான். ஃபர்ஸ்ட் அவன் உள்ள போனா பின்னாடி ஃபாலோ பண்ணி. அதான் அதோ அண்டர்டேக்கர் கேப்பு. டேய் அண்டர்டேக்கர்லாம் 7 உயிர் தலைவனுக்கு. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் பார்த்தா எங்களுக்கே கண்ணு வலி வந்து உண்மையான பேயெல்லாம் எங்கள் கண்ணு முன்னாடி வந்து நின்றும் போல. அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு நாங்கள் பார்த்த ஃபுட்டேஜ்லாம். கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமாக பார்த்துட்ருக்கோம். அண்ட் ஸ்டார்டிங்கில் நாங்கள் சில பார்த்த ஃபுட்டேஜ்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. பட் லாஸ்ட்டாக பார்த்த சில கிளிப்ஸ்லாம் பயங்கர ஸ்கேரியாக இருந்துச்சு. அண்ட் இந்த வீடியோ ரொம்ப பெருசாக இருந்திருக்காது, உங்களுக்கு சின்னதாக தான் இருக்கும். மறக்காமல் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு ஃபியூச்சரில் வேணும்னாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் ரியாக்ஷன் வீடியோஸும் தொடர்ந்து கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸும் வந்துட்டுருக்கு. இனிமேல்ட்டும் வரும். நடுவில் ஒரு கேப் ஆயிடுச்சு. அதான் லாஸ்ட் ஒரு 20 டேஸாக வீடியோ வரல. பட் இனிமேட்டுக்கு வரும். இந்த வீடியோ தான் அதுக்கான ஆரம்பம். இங்கிருந்து தொடங்குறோம் நம்மளோட பேய் வேட்டையை. என்ன ஜெகா? ஆமாங்க என்னன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அதுவே க்ரீப்பியாக இருக்குது. எங்களை சுற்றி லைட்டாக இருக்கா. இப்போ சப்போஸ் எனக்கு இப்போ திரும்பி பார்த்தா யாரும் நிற்கிற ஒரு ஆலிஸ்டேஷன் அந்த மாதிரி அடிக்கடி ஃபீல் ஆகுது. இதை வந்து ஆக்சுவலாக நான் டாக்டர் கிட்ட கூட கேட்டேன். நான் ரெகுலராக போகிற டாக்டர் அது வந்து நம்ம ஒரு விஷயத்தை பார்க்குறப்போ அதை பற்றி திங்க் பண்ணுறப்போ நம்ம பிரெயின் வந்து அதுக்குள்ளேயே போயிடுவோம் நம்மளுக்கு. அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் அஃபெக்ட் ஆகி எங்களோட லைஃப்லாம் இவ்வளோ நாள் ஒரு ட்ராவல் ஆகி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. த்ரில் தாண்டி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த லேடி பார்த்தீங்களா பார்த்தா பின்னாடி ஒருத்தன் ஃபாலோ பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம இந்தியாவிலே நிறைய இடத்துல நடந்து போயிட்டோம். தமிழ்நாட்டிலேயே சேஃப்டியாக இருக்கணும். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் சப்போஸ் எல்லா ஊர்லேயும் லோக்கல் ஸ்டேஷன் நம்பர் இருக்கும். நீங்கள் எல்லாரும் வாங்கி வச்சுங்க. அதே
மாதிரி உங்கள் வீட்டில் நம்ம ஏரியாலாம் மோஸ்ட்லி மிடில் கிளாஸ் தான், யாருமே டோர் பெல்லாம் வைக்க மாட்டோம். ஸோ அங்கே வைக்கலாம், சிசிடிவி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா லோக்கல் ஸ்டேஷன் நம்பர் வாங்கி வச்சுக்கலாம். டப்போ யாரா நைட்டில் பைத்தியக்காரனா தட்டினானா யூஸ் பண்ணிங்க கைஸ். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். என்ன மச்சான்? ஆமாம் கைஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், இதோட இந்த ரியாக்ஷன் வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் மறுபடியும் அடுத்து ஒரு ஸ்கேரியான ஒரு vlogல உங்கள் எல்லாரையும் வந்து பார்க்குற வரைக்கும் டாடா பை பை, டேக் கேர் ஃப்ரம் சிம்ப்ளி சரத் அண்ட் குண்டு குழந்தை. பை பை, குட் நைட்.